Hi friends, இன்றைக்கு நண்டு கறி எப்படி வைக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இது ஜாஃப்னா ஸ்டைல் கறி. இது கொஞ்சம் வித்தியாசமானது, கொஞ்சம் வேலை கூடினது தான், ஆனால் டேஸ்டியாக இருக்கும். வெள்ளைப்புட்டும் நண்டு கறியும் வெரி டேஸ்டி. நண்டை விட நண்டு கிரேவி தான் அந்த டேஸ்ட்டை கொடுக்குறது. நாங்கள் இப்போ பார்ப்போம் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இதுக்கு வேணுமெண்டு. இதில் பாருங்க, நான் 12 கிராப்ஸ் எடுத்துக்கிறேன். மேலே கொஞ்சம் பெரிய சைஸ் கிராப். இப்போ இதில் ஒரு 12 எடுத்துருக்கேன். ப்ளஸ் 4 க்ரீன் சில்லி எடுத்துருக்கேன். ½ a cup ட்ரம்ஸ்டிக் லீவ்ஸ், முருங்கை இலை எடுத்துருக்கேன். ஒரு 20 கறி லீவ்ஸ் எடுத்துருக்கேன். 2½ டொமேட்டோஸ் எடுத்துருக்கேன். இது 1 கப் கோகோனட், ஸ்க்ரேப் கோகோனட்டை ட்ரை ரோஸ்ட் பண்ணி இதை பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 கப்ஸ் கோகோனட் மில்க் இருக்குது, 3½ இருக்குது. இதில் 2 எக் பிளான்ட் லாங்காக கட் பண்ணி பாருங்க, லாங்காக கட் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். நான் நேற்றே பொறிச்சு வச்சேன்னா என்னென்னா இது ஆயிலியாக இருக்கும் இல்லாட்டிண்டு. இது 1 பிக் ஆனியன். இதில் ஒரு 2 இன்ச் ஜிஞ்சரை பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது மேலே 2 இன்ச் தான் நான் அந்த வாட்டரியாக இருக்கிறபடி அப்படி இருக்கு. தமரின் 1 லைம் சைஸ் தமரினை தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இது 4 டேபிள் ஸ்பூன் ஆயில், 5 டேபிள் ஸ்பூன்ஸ் சில்லி பவுடர். இதில் ஒரு 10 கார்லிக் இருக்குது, 10 பீசஸ் ஆஃப் கார்லிக் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது வாட்ரி லிக்விட் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் ½ டீஸ்பூன் டர்மரிக் பவுடர் இருக்குது, 1 டீஸ்பூன் மஸ்டர்ட், 1 டீஸ்பூன் fenugreek seed, 1 tablespoon soy sauce, 1 teaspoon fennel seed, 1 stem rambai and some water. முதலாவது நாங்கள் என்ன பார்ப்போம்னா, இந்த கிராப்ஸை எப்படி க்ளீன் பண்ணி எடுக்கிறேன். இந்த கிராப்ஸில் அந்த கூட்டு எல்லாம் போகணுமெண்டா நாங்கள் இந்த டிப் பார்ட்டை பிரேக் பண்ணி விட்டுருவோம். பாருங்கள், இந்த இது எல்லாத்தையும் பிரேக் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டு இந்த பிக் க்ளவ் இருக்குது தானே, அதை ஒரு கட் பண்ணி விடும். இப்படி செய்யுங்க. இப்படி செய்து எல்லாத்தையும் இப்படியே செய்யுங்க. இந்த இப்போ இதுக்களால் இந்த ஃப்ரண்ட் பார்ட்டுக்களால் அது ஊறும் கறி, இந்த ஸ்பைசஸ் எல்லாம். இதில் 1 டைம் கட் பண்ணி விடுங்க. கணக்கை கட் பண்ணினா அது உடைஞ்சிடும். 1 டைம் கட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி எல்லா கிராப்ஸையும் செய்யுங்க. செய்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு பிறகு நான் என்ன செய்வேன்னா, நல்லா எல்லோ பவுடர் போட்டு டர்மரிக் பவுடர் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் இனி குக் பண்ண வழி கிடைக்க உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நாங்கள் இப்படி ஒரு பாட் எடுத்துட்டு இந்த சூடாக, இப்போ பாருங்கள் இந்த பாட் சூடாகிட்டு இதுக்குள்ள நாங்கள் இப்போ ஆட் தி ஆயில். வெயிட் ஃபார் few seconds. Now we can add the mustard, kadugu. See, now start popping up. Now I am adding the fenugreek seed, வெந்தயம், பெருஞ்சீரகம், fennel seed, the curry leaves, கருவேப்பிலை, onion and green chilli, both together. And the rambai too.
ரம்பையும் ஆட் பண்ணுவேன். பச்சை மிளகாய், வெங்காயம், ரம்பை. சரி, நான் இன்க்ரீடியன்ட்ஸில் உங்களுக்கு சால்ட்டை சொல்ல மறந்துட்டேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் போடுறேன். இதில் ஹாஃபை வந்து இப்போ ஆட் பண்ணுறேன். ஹாஃப் லேட்டரும் நாங்கள் ஆட் பண்ணுவேன். இதோட இந்த டர்மரிக் பவுடரையும் போடுவேன். போட்டுட்டு நான் இப்போ இந்த ஃப்ரை பண்ணிக்க மூடி விடுறேன். நான் யூஸ் பண்ணுற ஆயிலுன்ற அளவு இதில் குறைவு தான். ஆனபடியாக அந்த ஸ்டீம் ஆயிலோடு சேர்ந்த ஸ்டீமில் வடிவாக குக் ஆகுது. இப்போ பாருங்கள், இது வதங்கி கொண்டு வந்துட்டுது. இதுக்குள்ள நான் ஜிஞ்சர், garlic, இந்த பச்சை மணம் போகும் மட்டும் நான் 2-3 தரம் டர்ன் பண்ணி விட்டுட்டு இதோட நான் டொமேட்டோவை ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி விடுவேன். இப்போ நான் இந்த டொமேட்டோவை ஆட் பண்ணிவிட்டு மூடி விட போகிறேன் until the tomato gets soft. இந்த டொமேட்டோ வந்து சாஃப்டாக இருக்குது. இதுக்குள்ள சோயா சாஸ் புளியை ஆட் பண்ண போகிறேன். ரெட் சில்லி பவுடர் பாருங்க. இது ரெட் சில்லி ஆட் பண்ணினா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு இதுக்குள்ள இந்த கிராப்ஸ் எல்லாத்தையும் போடுங்க. இதை போட்டுட்டு மிச்சம் இருக்கிற இந்த கத்தரிக்காய் எக் பிளான்ட்ஸ், ஃப்ரை பண்ணின எக் பிளான்ட்ஸ் எல்லாத்தையும் போடுங்க. ப்ளஸ் த கோகோனட் மில்க். இந்த வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாரி, மிச்சம் இருக்கிற சால்ட்டையும் போடுங்க. இந்த வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேங்க. இப்போ பாருங்க, இன்க்ரீடியன்ஸை போட்டு எல்லாம் போட்டுட்டு நண்டெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு நான் இப்போ ஒரு 8 மினிட்ஸ் இது மூடி விட்டுருந்தேன். நான் ஆஃப்டர் 8 மினிட்ஸ் இது வந்து பாருங்க, இது குக் ஆகிருக்கு. இப்போ இது திருப்பி நான் மூடமுன்னா இதில் இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் மிளகாய்த்தூள் காணாட்டி நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணலாம். சில பேர் டொமேட்டோ பேஸ்ட் ஆட் பண்ணுறது. நான் போடையில் நீங்கள் விருப்பம்னா கொஞ்சம் டொமேட்டோ பேஸ்ட்டும் போடலாம். இதுக்கு நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இந்த கூட்டு எங்களை விட்டு நண்டை விட நண்டுண்ட கூட்டு தான் விருப்பம் இல்லை இருக்குது. ஸோ இப்போ இதில் பாருங்க இருக்கா, சால்ட், உங்களோட ஸ்பைசஸ் எல்லாம் அளவாக இருக்கும். நம்ம உரைப்பு காணுமாண்டு இது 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 மிக்ஸ் பண்ணுறது தான் பெரிய பிரச்சனை. இது வந்து சரியான கஷ்டம் இதை மிக்ஸ் பண்ணுறது. இப்படி நான் இது ஃப்ளாட்டான ஒன்று எடுத்து நான் மாற்றி அப்படின்னா கொஞ்சம் இன்னும் அந்த கூட்டு திக்கானால் தான் இந்த இதில் எல்லாம் கோட் பண்ணப்படும். கொஞ்சம் நேரம் மூடி விடுவோம், மேபி ஒரு 5 மினிட்ஸ். ஆனால் இந்த கூட்டு கொஞ்சம் உப்பு எல்லாம் பாருங்க இருக்கா. இந்த கடைசி நேரம் போட்டால் மணக்கும், அந்த பச்சையாக அந்த வாசம் தான் வரும். இப்போ பாருங்க, இது கொதிச்சிருக்குது, கொதி வந்து கொண்டு இருக்குது. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் இந்த முருங்கை லீவ்ஸ், ட்ரம் ஸ்டிக் லீவ்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். 1/2 கப். இது ஃப்ரோசன் தான் எடுத்துருக்கிறேன். இதில் இருக்கிற இந்த கிரந்தி தன்மையை, இந்த நண்டில் ஒரு கிரந்தி தன்மை இருக்குது, அதை நியூட்ரலைஸ் பண்ணிவிடும். ஃப்ளேவரும் நல்லா இருக்கும் இந்த முருங்கை லீவ்ஸ். இப்போ இதை நான் கொஞ்சம் கொதிக்க விட போகிறேன். இந்த குக்கிங் கொஞ்சம் ஸ்லோ தான், அடுப்பு கொஞ்சம் ஸ்லோலான இப்போ நான் ஒர்க் பண்ணுறேன். ஒரு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டுக்கும். கொதிச்ச அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த கறி நல்லா கொதிச்சிருக்கு. இந்த கிரேவியை பாருங்கள்
கொஞ்ச நேரம் அப்படியே ஆஃப் பண்ணி விட்டீங்களா இன்னும் கொஞ்சம் அது திக்காக வந்துடும். இல்லைன்னா ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் விட்டுட்டு ஆஃப் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் திக்காக வர்றதுக்கு. எப்பவும் இது டக்குன்னு ட்ரை ஆகிடும். அப்போ இப்போ கொஞ்சம் லிக்விடியாக இருந்தால் தான் சரியாக இருக்கும். மேபி இன்னும் ஒரு 1 மினிட் விட்டுட்டு நான் ஆஃப் பண்ணுறேன். இப்போ பாருங்க, இந்த நண்டு நல்லா கொதிச்சிட்டுது. 1 மினிட் விட்டேன் நான். இப்போ இனி காணும் இல்லையா ஆக ட்ரை ஆகிடும் இப்போ இந்த எல்லாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை நிப்பாடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி விடுவோம். நண்டை பொறுத்தவரையில் ப்ரிப்பேரேஷன் தான் கொஞ்சம் கூட, ஆனால் குக் பண்ணுறது ஃபாஸ்ட்டும் ஈஸியும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க ப்ளீஸ். தேங்க்யூ.